நான் 14 வயசுலேயே அரசியலுக்கு வந்துட்டேன். நான் வந்து 14 வயசுலேயே அரசியலில் இறங்கிட்டேன். அப்போலேருந்து எனக்கு டென்ஷன் தான். அப்போலேருந்து ஏதாவது டென்ஷனான செய்தி வந்துட்டு இருக்கான். அதனால் பழகி போச்சு எனக்கு. உங்களை தாக்கணுங்கிறதுனா எங்களுடைய எண்ணம் இல்லை. நீங்கள் பேசுகிறது தப்பாக இருந்தால் நாங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். பழைய கதையெல்லாம் தெரிஞ்ச ஆளுங்க நாங்கள். 14 வயசில் அரசியலுக்கு வந்துட்டேன்னு இப்படி அப்பட்டமாக போய் சொன்னீங்கன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஸ்டாலின் அவர்களே, உங்கள் வயது, நீங்கள் பிறந்தது 1953. 14 வயசுனா 1967 நீங்கள் வந்து அரசியலுக்கு வந்துட்டேன்னு சொல்கிறீங்க. 67 எலெக்ஷனை பார்த்த ஆளுனா, உங்களை விட வயதில் சிறியவன்னா இருந்தாலும் 67 எலெக்ஷனை முழுவதுமாக பார்த்தவன் நான். சின்ன வயசில் 6ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்தவன் நான். ஒவ்வொரு பேப்பர் கட்டிங்கும் கட் பண்ணி வச்சுருக்கேன். 67 எலெக்ஷனில் உங்கள் பேரே தமிழ்நாட்டில் யாருக்கும் தெரியாத அரசியலுக்கு வந்து விட்டேன்னு சொல்கிறீங்களே. எப்போ வந்தீங்க? 67. 67 எலெக்ஷன் வந்து ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த எலெக்ஷனில். அப்போல்லாம் நீங்கள் இதுக்கே வரலையே அரசியலுக்கு. அப்போ எப்போ வந்தீங்க? உங்கள் அப்பா மறுபடியும் 69 முதலமைச்சர் ஆனதுக்கப்புறமும் உங்களை அரசியலில் கொண்டு வரலையே. உங்கள் அப்பா 1971 அடுத்த தடவை முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் தானே கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சிபுரத்தில் நடந்த திமுக மாநாடுக்கு தீப்பந்தம் ஏற்றிட்டு உங்களை ஓட சொன்னார். அப்போ கூட நீங்கள் முழு அரசியலுக்கு வரலையே. 71 72 கூட. அப்போ 76 நீங்கள் மிசாவில் கைது செய்யப்பட்ட போது கூட அரசியல் காரணங்களுக்காக உங்களை கைது செய்யலையே. மற்ற விஷயங்களுக்காகத்தானே உங்களை கைது செஞ்சாங்க. அப்போதும் நீங்கள் முழு அரசியலுக்கு வரவில்லையே. 77 எம்ஜிஆர் வந்து எலெக்ஷனில் நிற்கும் போது நீங்கள் எலெக்ஷனில் நின்னீங்களா திமுக சார்பில்? இல்லை 1980 எம்ஜிஆர் எலெக்ஷனில் நிற்கும் போது நீங்கள் அப்போ நின்னீங்களா தேர்தலில்? 1984 தேர்தல் நடந்தபோது நின்னீங்களா? ஆக எம்ஜிஆர் இறந்த பிறகு 1989 இருந்து தான் நீங்கள் வெளியில் வந்தீங்க. அப்போது தான் நீங்கள் வந்து முதல்ல தேர்தலில் நின்னீங்க. அப்போ உங்களுக்கு வயசு 36. அதனால் நான் என்ன சொல்கிறேன், ஸ்டாலின் அவர்களுக்கு 14 வயசுலேயே அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னுலாம் சொல்லாதீங்க.